ஹாய் கைஸ், நான் கவிஷோட அம்மா. வெல்கம் டு கவிஷ் எம்பி சேனல். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற வீடியோஸ் எல்லாத்தையும் மனோஹரிஸ் வேர்ல்டுங்கிற பிளேலிஸ்ட்டில் தான் இனிமேல் அப்லோட் பண்ண போகிறேன். அதை தொடர்ந்து பார்த்துக்கோங்க. இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னா, சும்மா எங்களோட சேர்ந்து நீங்கள் ஒரு ஈவினிங் வாக் அந்த வயலில் நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கறதுக்காக தான் இதை ட்ரை பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது சப்போட்டா மரம். இந்த மரத்தில் எனக்கு தெரிஞ்ச வருஷம் ஃபுல்லாக காய் இருக்கும். ஆனால் நாங்கள் பறித்து சாப்பிட்டது ரொம்ப மினிமம் தான். ஏன்னா எங்களுக்கு திரண்டுருச்சுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே இங்கே இருக்க குருவி, அணில், கிளி ஆக்சுவலி ஒரு 2 ஜோடி வருங்க. வந்து உட்காந்துட்டு சத்தம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. இது மட்டும் இல்லை, இந்த பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் கூட இருக்கும். அதுலேயும் அவங்க வந்து முருங்கைக்காயெல்லாம் சாப்பிட்டு போவாங்க. எங்களுக்கு எட்டாவது உயரத்தில் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஆர்டர்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் அவங்க சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி இந்த தென்னை மரத்தில் அந்த அணில் பண்ணுற சேட்டை இருக்குமே, ஓடி ஆடி தாவி அப்படியே பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த வயலில் வந்து ஒரு 3/4 பகுதியில் வந்து இந்த மாட்டுக்கு தேவையான சோளம் போட்டிருக்காங்க. இதில் இந்த இயற்கையிலே என்ன ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்களா, நம்ம என்ன பண்ணாலும் அதுவாக நமக்கு கொடுக்குற கொடையை யாருனாலும் நிறுத்த முடியாது. அப்படி வகையில் நீங்கள் பார்க்குறது இந்த சின்ன சின்ன புல் மாதிரி பார்க்குறீங்களா, அதெல்லாம் ஒரு கீரை வகை. இங்கே என்னென்ன கீரை சொல்லுவாங்கன்னா, குமுட்டிக்கீரை, தொய்க்கீரை, அப்புறம் சில பண்ணைக்கீரைலாம் இருக்கும். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதை வந்து நம்ம பொரியலும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைனா வந்து பருப்புலையும் கடைஞ்சி சாப்பிட்லாம். எங்கள் அம்மா இந்த சீசனில் வர்றது எல்லாத்தையுமே எங்கள் அம்மா விட மாட்டாங்க. எல்லாத்தையும் செஞ்சுருவாங்க எங்கள் வீட்டில். அந்த சமயம்லாம் காயெல்லாம் வாங்க தேவையில்லை, வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வாங்கினா போதும். இதெல்லாம் நமக்கு வீட்டிலே நம்ம தோட்டத்திலே கிடைக்கிற விஷயங்கள் தான். ஜாலி இல்லை, செலவே இல்லை, அப்படி தான் இருக்கும். இங்கே லிமிட்டட் தான். நமக்கு என்ன சொல்கிறது, தற்சார்பு வாழ்க்கையில் ஈஸியாக வந்துடலாம். நமக்கு கொஞ்சம் நிலம் இருந்தால் நம்மளால் ஒரு மாடு வச்சுக்க முடிஞ்சால் நம்ம ரொம்ப டிபெண்ட் பண்ணியிருக்க தேவையில்லை. இது பார்க்குறது எங்கள் வேலி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது அரப்பு மரம். இந்த அரப்பு மரம் நமக்கு தெரியும், இதை தேய்ச்சி குளித்தா அவ்வளோ உடம்புக்கு குளிர்ச்சி, நல்லது, முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. இதெல்லாம் நான் நீ பண்ணுவியான்னு கேட்டிங்கன்னா எப்போயாவது பண்ணுவேன். எப்போயாவது இந்த மாதிரி கண்டென்ட்டை க்ராஸ் பண்ணி வரும்போது ஓகே நம்ம செய்வோம் அப்படின்னு செய்வோம். இதை தவிர இங்கே முடக்கத்தான், கீழாநெல்லி, கருந்துளசி, அப்புறம் வந்து குப்பைமேனி, இதெல்லாம் வந்து அப்படியே நேச்சுராகவே கிடைக்கும். நம்ம தேடவே தேவையில்லை. நம்ம எழுந்து நடக்கும்போதே வந்து அப்படி கிடைக்கும் இதுங்க எல்லாமே. அதை தவிர எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்தே நான் இந்த இடத்துல இந்த கத்தாழையை பார்க்குறேன். இவ்வளோ பஞ்சாக இந்த இடத்துல வளருங்க. இது யாரும் அழிச்சதும் இல்லை, இதுவும் காஞ்சு போனதில்லை. அப்போ அதான் வெயில் காலத்தில் அப்படி ரொம்ப துவண்டு போயிருக்கும், ஆனால் மழை காலத்தில் அப்படி ஜோஷாக வருங்க. எங்கே தான் இருந்து இவங்கெல்லாம் எங்கே தான் இருப்பாங்க, எப்படி தான் இவ்வளோ புல்வகைகள் வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி புல்வகைகள் வரும். இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குற மலை வந்து ஒரு இந்த மலைக்கும் பின்னாடி தெரியும் ஆக்சுவலி கொல்லிமலை. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் 40 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பக்கம் தான் எங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஒத்தையடி பாதை. அதாவது ஊருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாமே இந்த பாதை வழியாக தான் அவங்கவுங்க வயலுக்கு நடந்து போகிறதுக்கான வழி. இந்த 2 பக்கமும் அந்த புல் இருக்கிறதுனால அந்த கொஞ்சம் தூரம் நடந்து போகிற வரைக்கும் அப்படியே திக்குனே இருக்கும். ஏதாவது இந்த பக்கம் இருந்து ஏதாவது பாம்பு வந்துருமா அப்படின்னே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இந்த வழியாக இந்த பக்கம்லாம் க்ளீனாக அரைச்சிருப்போம். எங்கள் வீட்டு சைட்லலாம் இந்த பக்கம்லாம் மாடெல்லாம் மேய்ச்சி அல்லது அறுத்துடுவாங்க. அதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணிடுவாங்க. நல்லாயிருக்கும். மற்ற பார்த்தா இந்த வயலில் வந்து புளிய மரம். ஆக்சுவலி அந்த லாஸ்ட் வரைக்குமே முதல்ல புளிய மரம் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த புளிய மரத்துலனால அந்த நிழல்னால பயிர் நல்லா வருதில்ல, சோளம். அதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 5 மரம் மட்டும் வச்சுருக்காங்க வீட்டு செலவுக்காக. இதில் காய்ச்சாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த புளியம் பிஞ்சு, அப்புறம் புளியம் அந்த பூ, அதெல்லாம் சாப்பிட்டா அப்பா அந்த புளிப்புக்கு அப்படியே முடிய நட்டுக்குங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த டேஸ்ட் இருக்கும் அந்த புளிப்பு. அது கூடவே இந்த புளியம் பிஞ்சு, வரமிளகா, வெல்லம், உப்புக்கல் வச்சு அம்மியில் அரைச்சி சாப்பிடுவோம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பெரியம்மா பொண்ணு நாங்கள்லாம் சேர்ந்துட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் தூரமாக பார்க்குறீங்களா ஒரு தென்னை மரம், பனைமரம். அந்த பனைமரம் வந்து லாஸ்ட் மந்த் நாங்கள் போயிட்டு அங்கே பழம் நிறைய பழத்துக்கு கீழே விழுந்துருந்தது. அதை எடுத்து வந்து வாட்டி சாப்பிட்டோம். சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் நல்லா வாட்டிட்டு பிரிச்சிங்கன்னா மஞ்சள்லாம் நாராக இருக்கும். அது நல்லா சாப்பிட்டு
இது பண்ணணும், அதோட எடுத்துக்கணும். இவர் வந்து எங்கள் வீட்டு பைரவர். இவர் பண்ணுற சேட்டைக்கு அளவே இல்லை. இவரோட சேட்டைகளை நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். இவர் வந்து இவருக்கு ஃபேன் ஃபாலோயிங் நிறைய பேர், பக்கத்தூர்காரங்களுக்கு கூட இவர் நல்லா தெரியும். இவர் வந்து உங்கள் பேரன் அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்பாங்க. நாங்கள் கூட என் பையனை தான் கேட்குறாங்கன்னு பார்த்தா இவனை தான் கேட்பாங்க. அவன் அந்தளவுக்கு ஒரு பாசமான பையன் அவன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிணறு வந்து ஒரு 3 4 தலைமுறை தாண்டி இருக்கும். அந்த அவ்வளோ வயதான ஒரு காலம் சென்ற கிணறு இது. இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னா இந்த நீர்ப்பாசனம் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. மொத்தத்தில் இந்த கிணத்துல தண்ணீரும் இல்லை. தண்ணீர் வர்றதுக்கு தூர்வாரி இருக்கணும். அது கொஞ்சம் பராமரித்தாலே வந்துடும். எனக்கு தெரிஞ்ச நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த கிணறு தண்ணி நிரம்பி, இப்போ நம்ம நிற்கிறோம் இல்லையா, இது வலிஞ்சு தண்ணி வெளியே போயிருக்கு. அந்தளவுக்கு மழை பெஞ்ச காலமும் இருக்குது. அதாவது இங்கே இருக்க நிலத்துல கொஞ்சம் ஆழம், ஒரு நம்ம கையடி ஆழம் தூண்டினாலே தண்ணி வரும். அந்த அளவுக்கு மழை பெஞ்ச காலம்லாம் இருக்குது. பெரண்டெல்லாம் சாதாரணமாகவே வந்துடும் இங்கெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆக்சுவலி கொஞ்சம் முத்தின பெரண்டை. நான் அடுத்த வீடியோவில் நான் வேலியெல்லாம் கவர் பண்ணும்போது நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கொத்து கொத்தாக அவ்வளோ அந்த என்ன சொல்கிறது, எலசாக இருக்கும். அதை வந்து ஈஸியாக சாப்பிட்றலாம். இப்போ நீங்கள் இந்த கல் பார்க்குறீங்களே, 2 நீட்ட கல், இதில் தான் ஏத்தம் இறைக்கிற கல். இதில் அந்த ஒரு பெரிய பெரிய குச்சி மாதிரி இது பண்ணி உரல் வச்சு அதில் இங்கே வந்து உள்ளே விட்டு தண்ணி இறைக்கும். மாடு வந்து பின்னாடியே இழுத்துட்டு போய் விழுந்ததுன்னா இந்த தண்ணி இந்த கீழே ஒரு கல் பார்ப்பீங்கள்ல, இதில் தண்ணி வளைஞ்சு போய் அப்படியே நம்ம நிலத்துல பாயும். இப்போ பாருங்களேன், ஒரு கல் தான், இது எல்லாமே கல் தான். அவங்க எதுவும் கட்டியிருக்கலாம் மாட்டாங்க. கல்லாக வச்சு காரைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மண்ணோடு சேர்த்து பண்ணுறது. எனக்கு அந்த காம்பினேஷன் என்னன்னு தெரியாது. ஆனால் எப்போ கேட்டாலும் அப்பா சொல்லுவார், அது வந்து காரை வீடு. அப்போல்லாம் காரை வீடு தான் இருக்கும். அதே மாதிரி பூசுறது எல்லாமே காரை தான், சிமெண்ட்டுன்னு இல்லை. இது சிமெண்ட்டு கிடையாது, காரைன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்போடு கலந்து ஏதோ பண்ணுறது இது. இது பார்த்திங்கன்னா இங்கே அங்கேருந்து ஓடி வரும், இங்கே அடைச்சிக்கலாம். இல்லை இந்த பக்கம் வேணும்னா இந்த பக்கம் எடுத்து விட்டுப்பாங்க. ரெண்டு வயலுக்கு தனித்தனி வீட்டுக்கு எங்கள் வயல் பாய்க்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இங்கே வந்து காலையிலையோ சாயந்தரமோ வந்து உட்காந்துட்டா அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருக்கணும். உங்களை சுற்றி அந்த குருவி சத்தம், மயில் வேறு இப்போல்லாம் இந்த பக்கம் நிறைய இருக்குது. மயில் சத்தம் உங்கள் காது ஃபுல்லாக அந்த பறவைகளோட இறைச்சலாக நிறைஞ்சிருக்கும். நல்ல காற்று, தூய்மையான காற்று இருக்கும். இங்கே வந்து உக்காந்தாலே போதும், அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷன். இதுக்காக நம்ம எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போகணுன்னா தேவையே இல்லை. அப்படி ஒரு ரிலாக்ஸேஷனான ஏரியா. இங்கே மக்களும் இங்கே நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. எப்பயாவது வருவாங்க, அவங்க மாடை எடுத்துகிட்டு இங்கே வந்து வருவாங்க. அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷனான ஏரியா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.